சென்னையில் அடுத்த வாரம் முதல் ஏசி மின்சார ரயில் உத்தேச கால அட்டவணை வெளியானது. சென்னையில் ஏசி மின்சார ரயில் சேவை விரைவில் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில பயணிகள் குழுவென பயணிக்கும் வகையில் தயாராக உள்ளது ஏசி மின்சார ரயில். இந்த சேவையினை தமிழகம் வரும் பிரதமர் மோடி தொடங்கி வைப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் புறநகர் மின்சார ரயில்கள் பயணிகளின் போக்குவரத்து தேவையை தீர்த்து வைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சென்னையில் காணப்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு சரியான நேரத்தில் பயணிகள் செல்ல வேண்டும் என்றால் நடுத்தர மக்கள் அதிகம் சார்ந்து இருப்பது புறநகர் மின்சார ரயில்கள்தான். புறநகர் மின்சார ரயில்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டாலும் சென்னை கடற்கரை டு தாம்பரம், செங்கல்பட்டு வழித்தடங்களை தான் மிக முக்கிய வழித்தடமாக உள்ளது. இந்த ரூட்டில் தினமும் பல ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணம் செய்கிறார்கள். தற்போது சாதாரண ரயில்களே இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வரும் நிலையில ஏசி வசதி கொண்ட ரயிலும் இயக்கப்பட வேண்டும் என்று பயணிகள் நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில்தான் பயணிகளின் கோரிக்கையை ஏற்று சென்னையில் ஏசி மின்சார ரயில் இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்தது. இந்த மின்சார ரயிலுக்கான பெட்டி தயாரிப்பு சென்னை ICFல் நடைபெற்றது. மொத்தம் 12 பெட்டிகள் கொண்ட 2 மின்சார ரயில்கள் தயாரிக்கப்பட்டன. தற்போது ஒரு மின்சார ரயில் தயாரிக்கும் பணி முடிந்துள்ளது. இந்த ரயில் கடந்த பிப்ரவரி மாதமே ரயில்வேயிடம் ஒப்படைக்கப்பட்டது. சோதனை ஓட்டம் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில விரைவில் ஏசி மின்சார ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளது. ஏப்ரல் மே மாதத்தில் இந்த ரயில் இயக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு பயணிகளிடம் ஏற்பட்டது. தற்போது பயணிகள் மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக விரைவில் ஏசி மின்சார ரயில் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடுத்த மாதம் 6ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். பிரதமர் மோடியின் இந்த பயணத்தின் போது பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைக்கிறார். அப்போது ஏசி மின்சார ரயில் சேவையை துவக்கி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 12 பெட்டிகள் கொண்ட ஏசி மின்சார ரயில் புறப்படும் நேரம், எந்தெந்த ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என்பதற்கான அனுமதி பெறுவதற்கு சென்னை கோட்டம் சார்பில் தெற்கு ரயில்வேக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வே ஒப்புதல் அளித்ததும் இந்த அட்டவணை இறுதி செய்யப்படும். இந்த ரயிலுக்கான குறைந்தபட்ச டிக்கெட் கட்டணமாக 30 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் வாரத்தில் இந்த மின்சார ரயில் பயன்பாட்டிற்கு வரும் என்ற தகவல் வெளியாகியிருப்பது ரயில் பயணிகளுக்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளது. அலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.